எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து எனது உரையினை துவங்குகிறேன். கடல் அலைகளா அல்லது மனித தலைகளா என்று எல்லோரும் ஆச்சரியப்படுகிற விதத்தில் கூடல்மா நகரில் லட்சக்கணக்கில் திரண்டிருக்கிற எஸ்டிபிஐ கட்சியினுடைய இந்த மதச்சார்பின்மையை பாதுகாக்கிற இந்த மாநாட்டில் தலைமையேற்றிருக்கிற மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களே, எழுச்சி மிகுந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக இங்கே பங்கேற்றிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எளிய மக்களின் நாயகர், புரட்சி தமிழர், முன்னாள் முதலமைச்சர், தமிழக எதிர்கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, நிர்வாகிகளே, எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேசிய மாநில நிர்வாகிகளே, பெருந்திரளாக இங்கே திரண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, எஸ்டிபிஐ கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தொண்டர்களே, தோழர்களே, அனைவர்களுக்கும் எனது இனிய மாலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய கண்களும் இன்றைக்கு மதுரை மாநகரை நோக்கி கூர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற மகத்தான ஒரு சரித்திரம் இங்கே படைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தை ஆளுகிற கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் பதபதைப்போடு இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய மாநாட்டில் எடப்பாடி அவர்கள் பங்கேற்பாரா பங்கேற்க மாட்டாரா என்கிற சந்தேகத்தோடு இங்கே உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பொய்களை புனைந்துரைகளை இன்றைக்கு ஊடகங்களிலே, செய்தி ஊடகங்களிலே இன்றைக்கு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அருமை பெருமக்களே, எஸ்டிபிஐ கட்சி என்பது வேறு சிறு அரசியல் ஆதாயங்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. மகத்தான லட்சியங்களோடு உருவாக்கப்பட்டிருக்கிற சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா அரசியல் ஆதாயத்திற்காக ஒரு முடிவை எடுத்து விடாது. எஸ்டிபிஐ கட்சி என்பது ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு பேரியக்கம். இந்த நாட்டுடைய மதச்சார்பின்மை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் நீதியும் நேர்மையும் நியாயமும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒடுக்கப்பட்ட இஸ்லாமிய பெருங்குடி மக்கள், கிறிஸ்தவர்கள், அவர்கள் இழந்து போன அந்த உரிமைகள் அவர்கள் வென்றெடுக்கப்பட வேண்டும் என்கிற அந்த மகத்தான அந்த குறிக்கோளோடு உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு புரட்சி படைதான் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா எஸ்டிபிஐ கட்சி. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் பதபதைப்போடு இன்றைக்கு எழுதுகிறார்கள். மதச்சார்பின்மையை பற்றி பேசுவதற்கு எஸ்டிபிஐ கட்சிக்கு என்ன தகுதி இருக்கிறது? நாங்கள் சொல்லுவோம், எஸ்டிபிஐ கட்சியை தவிர வேற யாருக்கும் மதச்சார்பின்மையை பற்றி பேசுகிற அந்த தகுதி வேற எந்த கட்சிக்கு இருக்க முடியும்? எஸ்டிபிஐ கட்சிக்கு இல்லை என்று சொன்னால் 15 ஆண்டு காலமாகிறது. எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர்கள் ஏதாவது ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசிய வரலாறு உண்டா? அதற்காக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்களுடைய பேச்சுக்களால் எங்காவது ஏதாவது ஒரு சிறு அசம்பாவிதங்கள் எங்காவது ஏற்பட்டிருக்கிறதா? எஸ்டிபிஐ கட்சி இந்துக்களுக்கு எதிராக அல்ல, இந்துக்களுடைய பெயரை சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற, ஏய்த்து பிழைத்துக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவிற்கும் RSS கும்பலுக்கும் எதிரான கட்சி சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா. இந்துக்களாக இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் உடைக்கிற மகத்தான பேரியக்கம் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா. அருமை பெருமக்களே, கட்சி துவங்கிய 15 ஆண்டு கால கட்டங்களில் முஸ்லிம்களுக்காக போராடி எஸ்டிபிஐ கட்சி போராடியதை விட இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட விவசாயிகளுக்காக, ஒடுக்கப்பட்ட தலித்து பெருங்குடி மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்படுகிற கிறிஸ்தவ பெருங்குடி மக்களுக்காக, மணிப்பூரில் வதைப்படுகிற சுட்டுக் கொல்லப்படுகிற அந்த பழங்குடியின மக்களுக்காக என்று பல்லாயிரக்கணக்கான போராட்டங்களை இந்த நாட்டிலே முன்னெடுத்திருக்கிற வேற எந்த கட்சியையும் விட இந்த நாட்டில் அனைத்து சமுதாய மக்களுக்காக வேண்டி போராடி இருக்கிற மகத்தான ஒரே பேரியக்கம் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்வதிலே இன்னைக்கு பெருமிதம் கொள்ளுகிறோம். அருமை பெருமக்களே, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகளுக்கு ஒட்டுமொத்த சொத்து என்று
திமுகவினுடைய அருடி வருடிகள் இன்றைக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், பாரதிய ஜனதாவோடு அதிமுக ஏற்கனவே கூட்டணியில் இருந்ததே, இனிமேலும் அவர்கள் சேர்ந்து விடுவார்களே என்கிற கேள்வி எழுப்புகிற திமுக ஆதரவாளர்களை பார்த்து கேட்கிறோம், திமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேரவில்லையா? கூட்டணி சேரவில்லையா? மந்திரி பதவிகளில் இருந்து அனுபவிக்கவில்லையா? இனிமேலாவது திமுகவினுடைய முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர், நாங்கள் பாரதிய ஜனதாவோடு இனிமேல் என்றைக்கும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லுகிற தைரியம் திராணி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கோ அதனுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கோ இருக்கிறதா என்று கேட்கிறோம். இதுவரைக்கும் அவர்கள் அப்படி அறிவிக்கவில்லை என்பதை இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு வருகிற தேர்தலுக்காக வேண்டிய எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு மேடையில் வைத்து எஸ்டிபிஐ கட்சி இன்றைக்கு அழகு பார்க்கவில்லை. அதிமுகவினுடைய அந்த வளர்ச்சியில் தொடர்ச்சியான அக்கறை கொண்ட ஒரு மாபெரும் பெரிய இயக்கம் எஸ்டிபிஐ கட்சி என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். 2022 மறைந்த முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைவுற்ற அன்றைய தினத்திலிருந்து அதிமுகவிற்கு பிரச்சனை வந்த அந்த காலகட்டத்தில் எல்லாம் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைமை தங்களுடைய அறிக்கைகளின் மூலமாக, தங்களுடைய பேச்சுக்களின் மூலமாக அதிமுக வலிமை பெற வேண்டும், அதிமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்க கூடாது, அதிமுகவை அவர்கள் அழித்து விடுவார்கள், தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் தமிழகத்தினுடைய மதச்சார்பின்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இங்கே அதிமுக உயிர்ப்போடு இருக்க வேண்டும், அதிமுக வீரியத்தோடு இருக்க வேண்டும், அதிமுக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை ஒவ்வொரு நேரத்திலும் அதிமுகவினுடைய தலைவர்களுடைய கவனத்திற்கும் பொதுமக்களுடைய கவனத்திற்கும் கொண்டு சென்ற மகத்தான பேரியக்கம் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் தான் எப்போது அதிமுக பாஜகவினுடைய கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே வருகிறோம் என்று அறிவித்தார்களோ அப்போதே ஆரத்தெழுவி அரவணைத்து இன்றைய முதல் இனிமேல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஒருபோதும் தலையெடுக்க முடியாது, அடுத்த அதிமுக தான் என்கிற நம்பிக்கை ஏற்படுத்துகிற விதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை, எடப்பாடியார் அவர்களை உடனடியாக சந்தித்து வாழ்த்து தெரிவித்து இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்களை இங்கே ஒன்று திரட்டி சிறுபான்மை சமூக மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கிறது, இஸ்லாமிய பெருங்குடி மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கிறது. வருங்காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவும் இணைந்து களம் கண்டால் நிச்சயமாக அது நமது காலம்தான் என்பதனை உறுதியாக சொல்லுகிற விதத்தில் இந்த மகத்தான இந்த மாநாட்டில் ஒன்று சேர்ந்து நிற்கிறோம். இறைவன் அருள் புரியட்டும், காலம் அதற்கான விடையை சொல்லும் என்று சொல்லி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.